மழை நேரங்களில் சளி இருமல் வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். தினமும் நம்ம உணவுகளில் சுக்கு, மிளகு, திப்பிலி, கற்பூரவள்ளி இலை, தூதுவளை எல்லாமே சேர்க்குறதால சளி இருமல் காய்ச்சல் வராமல் நம்ம பாதுகாத்துக்கலாம். இன்றைக்கி நம்ம திப்பிலி வச்சு ரசம் செய்ய போகிறோம். இந்த ரசம் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. தினமுமே இந்த திப்பிலி ரசத்தை நம்ம உணவில் சேர்த்துக்கலாம். ஸோ வாங்க இந்த திப்பிலி ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரசம் செய்கிறதுக்கு 1 ஸ்பூன் நெய்யை பேனில் சேர்த்துக்கிறேன். நெய்க்கு பதிலாக தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். நெய் சூடானதும் 3 திப்பிலி, அரை டீஸ்பூன் நல்லமிளகு, அரை டீஸ்பூன் ஜீரகம், 4 பல் பூண்டை நசுக்கி சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து 1 நிமிஷம் வதக்கிக்கலாம். பூண்டை நம்ம நசுக்கி சேர்த்தோன்னா சீக்கிரமே வதங்கிடும், அதனால தான் நசுக்கி சேர்த்துருக்கேன். ஸ்டவ் மீடியம் ஹீட்லேயே வச்சுட்டு 1 நிமிஷம் வதக்கினா போதும். டீப் ஃப்ரை பண்ணிட வேண்டாம். 1 நிமிஷத்துக்கு அப்புறம் எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். அடுத்து இதே பேனில் 1 டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். 2 சின்ன வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். நெக்ஸ்ட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து வெங்காயம் கொஞ்சம் ப்ரௌன் கலராக மாற வரைக்கும் நம்ம வதக்கிக்கணும். அடுத்து ஒரு பெரிய சைஸ் தக்காளி 1 எடுத்திருக்கேன். தக்காளி சீக்கிரமே வதங்கணுங்கிறதுக்காக 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூளும் கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்ததுக்கு அப்புறமா ஸ்டவ்வை லோ ஹீட்டில் வச்சிடலாம். தக்காளியை லேசாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் மூடி வச்சிடுறேன். 1 நிமிஷத்துக்கு அப்புறம் மூடியை ஓப்பன் பண்ணி லேசாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு திரும்பவும் மூடி வச்சிடலாம். இப்போது 4 நிமிஷம் ஆயிருக்கும். தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா வெந்துடுச்சு. இனி இதை ஒரு ஸ்பூன் அளவையே நம்ம மசிச்சு விட்டுடலாம். ரசம் செய்கிறதுக்கு எப்பொழுதுமே நல்லா பழுத்த தக்காளி தான் நம்ம சேர்த்துக்கணும். ஏன்னா பழுத்த தக்காளி சேர்க்குறதால 3 நன்மைகள் இருக்குது. அது என்னென்னா, பழுத்த தக்காளி சேர்க்குறதால நம்ம தக்காளி கொஞ்சம் கம்மியாக சேர்த்தா போதும், தக்காளியும் சீக்கிரமே வெந்துடும், ரசத்தோட டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால நீங்கள் எப்போ எந்த ரசம் செஞ்சாலும் பழுத்த தக்காளியாக யூஸ் பண்ணுங்கள். ரசத்தோட டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். தக்காளியை நல்லா மசிச்சு விட்டுட்டேன். இனி நம்ம ஃப்ரை பண்ணின திப்பிலி, மிளகு, பூண்டு எல்லாத்தையுமே இஞ்சி பூண்டு நசுக்கிற கல்லில் போட்டு நல்லா நச்சு எடுத்துருக்கேன். அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த திப்பிலி பூண்டு எல்லாத்தையுமே தக்காளி கூட நம்ம நல்லா மிக்ஸ் பண்ண மட்டும் போதும், நிறைய நேரம் வதக்கிடக்கூடாது. திப்பிலி, மிளகு எல்லாமே தக்காளி கூட நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு பேனில் 250 ml கப்பில் 1.5 கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டவ்வை மீடியம் ஹீட்டில் வச்சிடலாம். உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கிறேன். கடைசியாக மல்லித்தலையும் சேர்த்துக்கிறேன். மல்லித்தலை சேர்க்குற டைமில் உங்கள் வீட்டில் தூதுவளை தலை இருந்ததுன்னா அதையும் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்து ரசம் பார்த்திங்கன்னா ரொம்பவே கொதிச்சிடக்கூடாது. பார்த்திங்கன்னா பேன் ஓரங்களில் ரசம் கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு, மத்தியிலையும் லேசாக நுரகட்டி வந்திருக்கு. இந்த டைமில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, திப்பிலி ரசம் ரெடி பண்ணிட்டோம். இந்த ரசம் சாப்பிட்றதுக்கே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். தினமுமே இந்த ரசத்தை நம்ம உணவில் சேர்த்துக்கலாம், உடம்புக்கு ரொம்பவே நல்லது. கண்டிப்பாக இந்த ரசத்தை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், அப்படியே உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.